எல்லாருக்கும் காலை வணக்கம். சின்ன வெங்காயம் புளி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. இதுக்கு வடகமும் போடலாம். வடகம் இல்லாதவங்க கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் பார்த்திங்களா உளுந்தம்பருப்பு போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 5 பல் பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. அதுலேயே வரமிளகாய் நல்லா அதில் வதங்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்திங்களா சின்ன வெங்காயம் ஒரு 20-25 பல் சின்ன வெங்காயம். நான் ஒரு 2 பேர்த்துக்குங்கனாலும் இந்தளவுக்கு எடுத்துருக்கேன். நிறைய பேர்த்துக்குனா இன்னும் ஒரு 5-6 பல் சேர்த்து போட்டுக்கோங்க. நல்லா பொன்னிறம் கண்ணாடி நிறம் வர வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விட்டிங்கன்னா நல்லா வதங்கினா தான் அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு பிறகு கொஞ்சமாக அதில் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் அதில் லைட்டாக உப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்களா கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துருக்கேன். 2 தக்காளி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து ஊற்றிக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் பொடியெல்லாம் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்களா 2 ஸ்பூன் சாம்பார் பொடி, அப்புறம் 1 ஸ்பூன் பார்த்திங்களா மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் பார்த்திங்களா மிளகாத்தூள். நான் மிளகாய் போடுறது காரம் அவ்வளோக்கா இருக்காது, அதனால அதில் கொஞ்சம் காரம் சேர்த்துருக்கேன். இதில் பெருங்காயம் ரொம்ப முக்கியம். கட்டி பெருங்காயமாக இருந்தால் ஒரு துண்டு போட்டுக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் நல்லா போட்டு எடுத்ததுக்கப்புறம் தாராளமாக பெருங்காயம் போட்டுக்கோங்க. அதுக்கு ஐயோ இவ்வளோ தான் போடணும் அப்படிங்கிற கணக்கில் ஓரளவுக்கு. அப்புறம் ஒரு இதில் கொஞ்சம் புளி, ஒரு லெமன் சைஸில் புளி ஊற வச்சு எடுத்துக்கோங்க கரைச்சி. அதுக்கப்புறம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம புளி தண்ணியை ஊற்றிங்க. நல்லா கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் தான் எடுக்கணும், இல்லைன்னா புளிப்பு இதாக தெரியும், அப்படியே தெரியும். அதனால் நல்லா தெறிக்கும் மேலே அந்தளவுக்கு கொஞ்சம் சுண்டை விட்டு நல்லா எடுத்ததுக்கப்புறம் வெல்லம் சேர்த்து இறக்குனீங்களா சூப்பரான புளிக்குழம்பு.